ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் இந்த நொடியே கண்டிப்பாக உனக்கு பிடிச்சதையெல்லாம் நான் உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். நம்பிக்கையோட நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்லமே. நீ கேட்ட நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெறும் வார்த்தைகளை கொடுக்காம உன் வாழ்க்கையில கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே இப்போது இதை கேட்க சொன்னேன். உன்னையே நீ வெறுக்கிற அளவுக்கு, உன் வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு இந்த உலகம் உன்னை உடைத்திருந்தாலும் அந்த உடைந்த துண்டுகளை வச்சே சேகரித்து உன்னை ஒரு அழகான வெற்றிகரமான ஆளாக உருவாக்க தான் நான் வந்திருக்கேன். எப்போதும் எந்த விஷயத்திலும் நீ நம்பிக்கை இழக்காம தைரியமா இரு. இந்த சாயப்பா உனக்கு துணையாகத்தானே இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுத்து உன்னை வெற்றி பெற வச்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்துவேன் என் செல்லமே. உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் யாருமே பதில் சொல்லலைனாலும் இந்த சாயப்பா உனக்காக பதில் சொல்லுவேன். உன் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்தே தீர்வேன். எல்லாமே இருந்தும் கூட எதுவுமே உன்கிட்ட இல்லாத மாதிரி உன் மனசுல வெறுமை இருக்கும் போதும், வாழ்க்கையை பற்றின கவலை இருக்கும் போதும் அதை போக்காமல் நான் விட்டுடுவேனா என்ன? இதோ உன் மனசுல இருக்க அந்த வெற்றிடத்தை நிரப்பி உனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் கொடுக்க நான் வந்துட்டேன். எதிரிகள் அதிகமாக இருக்காங்க, பிரச்சனைகள் பெருசாக இருக்குன்னு பயப்படாத. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னுடைய அழுகுரலையே உனக்கான ஆனந்த கண்ணீராக மாற்ற என்னால் முடியும். மனசு உடைஞ்சு போயிட்டீன்னா அதை சரி செய்ய உன்னால மட்டும்தான் முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ அழுதாலும் கவலைப்பட்டாலும் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் நீ உன் மனசை தேத்திக்கிட்டு உனக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டு சாயப்பா என்னை காப்பாத்துங்கன்னு என்னை கூப்பிட்டீன்னா உனக்காக ஓடி வந்து உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உனக்கான நல்லதை நானே செஞ்சு கொடுப்பேன் என் செல்லமே. நீ பொறுமையோடும் அமைதியோடும் எளிமையோடும் வாழ தைரியமாக இருந்தீன்னா உன் வாழ்க்கை தானாகவே சரியாயிடும். உன் பலவீனத்தை நினச்சி நீ வருத்தப்படாத. கூடிய சீக்கிரமே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் நீ தனியாக அனுபவிக்கிற மனவேதனையும் உன் பலவீனத்தையும் போக்கி உனக்கான பலத்தை நான் கொடுப்பேன். யாருமே புரிஞ்சுக்காத உன்னை முழுவதுமாக புரிஞ்சு வச்சிருக்க இந்த சாயப்பா நல்லபடியாக உன்னை வாழ வைத்தே தீருவேன். இந்த உலகமே உன்னை போராடுன்னு சொன்னாலும் நீ உடல் சோர்ந்து போய் வேணா இந்த வாழ்க்கைன்னு வெறுப்பை உண்டாக்கிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். தைரியமாக எதிர்த்து நின்று போராடக்கூடிய சக்தியை இந்த சாயப்பா உனக்கு கொடுக்குறேன். யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் அழுதுகிட்டு நீ வடிஞ்சதெல்லாம் போதும். அழுது வடிஞ்ச உன் முகத்தை தொடச்சி இப்போ அழகா வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ யாருக்காக வேணாலும் வாழ்ந்துட்டு போ, ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கோ என் செல்லமே. உன் குடும்பத்துக்காக, உன் கூட பிறந்தவங்களுக்காக, உன் குழந்தைகளுக்காக நீ வாழும்போது உனக்காக எப்போ வாழப்போறன்னு என்னைக்காவது யோசிக்கிறியா? உனக்கான வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச விதத்தில் நீ வாழ தயாராகு. எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டே இருக்காம சுற்றி நடக்கிற விஷயங்களை அமைதியாக கண்காணித்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. அவமானப்படும் போது அவதாரம் எடுத்து விடு. கீழே விழுகும்போது விஸ்வரூபம் எடுத்துடு. புண்படும் போதெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கோ. வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுடு என் செல்லமே. நீ பேசுகிற வார்த்தையும் பேசுகிற விதமும் நீ பேசுகிற தோரணையும் சரியாக இல்லைன்னு யாராவது சொன்னாலும் நீ அதுக்காக கவலைப்படாத. உன் மனசாட்சிக்கு உண்மையாக நேர்மையாக உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு என் செல்லமே. மழை பெய்யும் போது அந்த கொடையை தேடுற இந்த மனிதர்கள், வெயில் அடிக்கும் போது வெயிலுக்காக கொடையை தேடுற அந்த மனிதர்கள் மற்ற நேரத்தில் எல்லாம் தேவையில்லைன்னு அதை தூக்கி மூலையில் தான் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதே போல தான் நீயும். உன்னையும் தேவைக்காக மட்டுமே தேடி வருவாங்களே தவிர மற்ற நேரத்தில் நீ எங்கே இருக்க, என்ன செய்கிற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியான்னு கூட ஒருத்தரும் கேட்க வரமாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ தான் சரியாக உனக்காக சிறப்பாக வாழணும் என் செல்லமே. அழுதுகிட்டு இருக்கவங்களுக்கு ஆறுதல் கொடுத்து சிரிக்க வச்சினா கூட அது புண்ணியம்தான். அன்பை கொடுத்து அனாதைகளுக்கு ஆதரவு கொடுத்தாலும் அது புண்ணியம்தான். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கைகளுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையையும் சீர் செய்கிறதையும் பங்கு வைக்கிறதையும்
சொத்து பிரிக்கிறதையும் சரியாக செஞ்சால் கூட அதுவும் புண்ணியம்தான். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சு அடுத்தவங்க பசியை தீர்த்து வச்சாலும் அதுவும் புண்ணியம்தான். உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து நல்ல மனிதர்களை சம்பாதிச்சு கூட உறவுகளாக வச்சுக்கிறதும் கூட புண்ணியம்தான் என் செல்லமே. அக்கறையோடும் அகிம்சையோடும் வாழ்க்கையை நீ அழகாக வாழ தயாராகு. இந்த சாயப்பா நீ செஞ்ச புண்ணியங்களுக்கெல்லாம் சேர்த்து உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ சந்திக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மனிதர்களும் ஏதாவது ஒரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படி வாழணுங்கிறதுக்கு சில பேர் உதாரணமாக நல்லவங்களாக இருப்பாங்க, எப்படி வாழக்கூடாதுன்றதுக்கு உதாரணமாக சில பேர் கெட்டவங்களாக இருக்காங்க. நீ தான் யாரை பார்த்து யார்கிட்ட எதை கற்றுக்கணுன்றத புரிஞ்சு வாழ்ந்துக்கணும் என் செல்லமே. நீ வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் நீ என்னுடைய பிள்ளை. அதில் எந்த விதத்திலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ நேர்மையோடு இருந்தீனா தோல்வியை தாண்டி கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சாயப்பாவின் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. உன்னை நீ நம்பும்போது நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை இந்த சாயப்பாவை நடத்தி கொடுப்பேன். விதியும் சதியும் சேர்ந்து உன்னை வீழ்த்த நினைச்சாலும் நீ செஞ்ச தான தர்மம் நிச்சயம் சரியான நேரத்தில் உன்னை காப்பாற்றும். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கான அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். எப்படி வேணாலும் வாழலாம், ஆனால் ஒருபோதும் அடுத்தவங்க அழுகிறதுக்கும் அழிகிறதுக்கும் நீ காரணமாக இருக்கக்கூடாது. யாருக்கும் நான் கண்ணீரையோ கவலையோ கொடுக்க மாட்டேன்ற அந்த மன உறுதியோட வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. எப்போதும் எல்லா இடங்களிலும் உன் வேதனையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கு நல்வழி காட்டுவதற்கு இந்த சாயப்பா நான் இருக்கேன். விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் வாழ்க்கை. வாழ்க்கையின் போராட்டமே யார் விட்டு கொடுப்பது யார் மன்னிக்கிறதுன்றதானே இருக்கு. யார் உனக்கு உதவி செஞ்சாலும் அவர்களுக்கு நன்றி சொல்ல பழகு. சின்ன வயசு உள்ளவங்க ஏதாவது நல்லது செஞ்சாலும் நல்லது சொன்னாலும் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நன்றி சொல்ல தயாராகு. உன் மேலே அன்பு வச்சிருக்கவங்க யாராக இருந்தாலும் அந்த அன்புக்கு கடன்பட்ட பிள்ளையாக அன்பை திருப்பி கொடுக்க தயங்காதே. துன்பத்தில் இருப்பவர்களுக்கும் துயரத்தில் இருப்பவர்களுக்கும் நீ ஆறுதல் சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதலை நல்ல விஷயத்தை உண்டாக்கும் என் செல்லமே. எப்போதுமே குடும்பத்தில் நானும் நிறைய இடத்துல பார்க்குறேன். நான் எல்லாரையும் ஒரே மாதிரி நல்ல பிள்ளைகளாக தான் படைச்சேன். ஆனால் அவங்க வாழ்ந்த சூழ்நிலையும் வளருகிற சூழ்நிலையும் அவங்க மனசை மாற்றி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதத்தில் உருவாக்கி வச்சிருக்கு. பாசத்தை வெளிக்காட்டும் ஆண்களுக்கு எடுத்தறிஞ்சு சண்டை போடுற பெண்தான் குடும்ப துணையாக அமைது. பாசத்தையே காட்டாத அன்பு கொள்ளாத ஆண்களுக்கு அவங்களையே சுற்றி சுற்றி வந்து பாசம் காட்டும் அன்பை அள்ளி கொடுக்கக்கூடிய பெண் தான் வாழ்க்கை துணையாக அமைது. உன் வாழ்க்கை சரியாக இருக்கணும், எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சின்னா ஒவ்வொரு நாளும் நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைக்கு நேர்மையாக இருந்தது என் செல்லமே. எந்த விஷயத்தையும் முடியாதுன்னு சொல்லி முடங்கிடாத, கிடைக்காதுன்னு சொல்லி நீயாகவே முடிவு செஞ்சிடாத. என்னை நம்புனினா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். இருப்பது போல இருந்துக்கிட்டே இல்லாமல் போவதுதான் இறை. இல்லாதது போல இருந்துக்கிட்டு என்னைக்கும் உன் கூட இருப்பதும் இறைதான். இறை என்பது இந்த சாயப்பா நானே தான். உன் கூட இருப்பது போல இருப்பேன், ஆனால் சில சமயங்களில் இல்லாமலும் போவேன். இல்லாமல் போயிட்டே உனக்கு நான் உதவி செய்யலை நீ நினச்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் நான் வந்து உன் கூடவே இருந்து உனக்கு உதவி செய்வேன். கூடிய சீக்கிரம் இப்போது நீ எதிர்கொள்ளும் அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கான வெற்றியை நான் கொடுத்தே தீருவேன். உனக்கு வழித்துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன் குடும்ப பாரத்தை சுமக்கும் சுமை தாங்கியாக நீ படும் கஷ்டங்களை எல்லாம் நான் அறிவேன் என் செல்லமே. அதனால தான் உன் கஷ்டத்தை போக்கி கவலையை நீக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ நல்லா வாழ்ந்தாலும் கஷ்டப்பட்டாலும் இந்த உலகம் உன்னை பார்த்து எதையாவது பேசிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் யார் என்ன பேசுகிறாங்கன்னு கவனிக்காமல் உன் வாழ்க்கைக்கு நீ உண்மையாக இரு. ஆறுதல் சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளும் வேதனைகளும் விடையே இல்லாத கேள்விகளும் உன் மனசில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அத்தனை காயங்களையும் வலிகளையும் சரிப்படுத்தி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். புரிய வைக்க முடியாத தவிப்பும் பகிர்ந்து கொள்ள முடியாத உன் வேதனையும் சீக்கிரம் சரியாகி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது
உன் சாயப்பா என்னுடைய பொறுப்பு. காலம் வெறும் கடிகார முட்கள் தான். பதில் சொல்லாமல் காலம் அது பாட்டுக்கு நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். நீயும் தேவையில்லாத விஷயங்களுக்கு பதில் சொல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதையே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு.